என்னத்த சிக்கன் கேட்டுக்குது என்ன நீங்கள் ஸ்பெஷலு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா பாப்பாங்களை கேட்டதுக்கு எனக்கு சில்லி சிக்கன் பொரிச்சு கொடுக்குன்னு சொன்னாங்க. ஓகே, அதனால சிக்கன் வேணுன்னீங்களா? ஓகே, சில்லி சிக்கனுக்கு. ஆமாம், சில்லி சிக்கன் போட்டுக்கலாம். அதுக்கு மைல்டாக வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு சாம்பார் காய் போட்டுங்களா இல்லை? இல்லை சும்மா தான். ஓகே, அப்புறமேட்டு ரசம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். அதுதான் கறி குழம்பு நேற்று வச்சது எலும்பு குழம்பு கொஞ்சம் இருக்குது, அதுவும் சூடு பண்ணி மாற்றிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேணாம். ஓகே ஓகே, நல்லா தான் இருக்குது, வேஸ்ட் பண்ண வேணாம். அதுவும் தொடர்ந்து 2 நாள் நான்வெஜ் சாப்பிட்டோம். பருப்பு சாம்பார் சில்லி சிக்கன் ஓகே காம்பினேஷன் கரெக்டாக. பாசிப்பருப்பும் வறுத்தாச்சு, ரசத்துக்கு புளி உரைச்சாச்சு. இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து இதுதான். அவ்வளோதான் அந்தம். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து சில்லி சிக்கன் மட்டும் நான்வெஜ். ஆமாம், சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். நான் சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். ஓகே, பாய்.